இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஐமி 30 வாட்ஸ் எல்இடி ஃபிளட் லைட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் டெக் தமிழ் பிரகாஷ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். ஓகே, இப்போ வாங்க இந்த ஐமியை அன்பாக்சிங் பண்ணலாம். இது வந்து உங்களுக்கு ஐமி கம்பெனி ஃபிளட் லைட். இந்த ஃபிளட் லைட் வந்து உங்களுக்கு 30 வாட்ஸ்ல வருது. ஒயிட் கலர் ஃபிளட் லைட் 100 லூமின்ஸ் பர் வாட்ஸ் வருது உங்களுக்கு இதுல. அப்புறம் இது ஹெவி டியூட்டி மெட்டல் பாடி ஃபிளட் லைட். இது அமேசான் பேக்கிங்கும் நல்லாவே இருக்கு. நம்ம அமேசான்ல இருந்தா இதை வாங்கியிருக்கோம். ஓகே, வாங்க இதை ஓப்பன் பண்ணலாம். ஓகே, பேக்கிங் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பபிள் ஷீட்லாம் போட்டிருக்காங்க. ஓகே, வெளியே எடுக்கலாம். இதுக்குள்ள லைட் இருக்கிறதுனால உங்களுக்கு அமேசான் பேக்கிங் சூப்பரா இருக்கு. மேலே பில் கொடுத்துருக்காங்க. இப்போ வெளியே எடுத்தாச்சு. இப்போ இந்த பபிள் பேக்கை நம்ம பிரிப்போம். அமேசானோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அது வழியாக போய் வாங்கிக்கோங்க. இது ஒயிட் கலர் ஃபிளட் லைட். நீங்கள் அவுட்டோர்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், இன்டோர்லையும் யூஸ் பண்ணிக்கலாம், யூடியூபரும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நானும் இதை வாங்கியிருக்கேன். நார்மலாக நீங்கள் எல்லாருமே இந்த லைட்டை வாங்கலாம். ஏன்னா நீங்கள் நார்மலான பல்ப் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. அதோட பவர் கன்சப்ஷன் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த எல்இடி ஃபிளட் லைட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 80% வரைக்கும் பவர் சேவிங் கிடைக்குது. அதாவது கரண்ட்டை கம்மியாக இழுக்கும். நீங்க வீட்டு வாசல்ல கூட இந்த லைட்டை போட்டுக்கலாம். உங்களுக்கு அவுட்டோருக்கும் கரெக்டா இருக்கும், இன்டோருக்கும் கரெக்டா இருக்கும், உங்களுக்கு ஸ்டுடியோ பர்பஸ்க்கும் இந்த லைட் கரெக்டா இருக்கும். ஸோ நானும் அதனால தான் இந்த லைட்டை வாங்கியிருக்கேன். பபிள் பேக்கிங் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. எந்தவித டேமேஜும் ஆகாது. இதோட ஒரிஜினல் ப்ரைஸ், அதாவது நீங்க ஆஃப்லைன்ல போய் வாங்கினீங்கன்னா இதோட விலை உங்களுக்கு 3000 ரூபாய். நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற லிங்க் வழியா போய் வாங்கினீங்கன்னா இந்த ஐமி ஃபிளட் லைட்டோட விலை உங்களுக்கு 989 ரூபாய், அதாவது 989 ருபீஸ். ஸோ நான் கீழே கொடுத்துருக்கிற அமேசானோட டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வழியா போய் வாங்கிக்கோங்க நீங்க. ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. நம்ம இப்போ பபிள் பேக்கிங் தான் நம்ம பிரிக்கணும். பபிள் பேக்கிங் உங்களுக்கு நிறையவே கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு பார்த்து உங்களுக்கு பபிள் பேக்கிங்லாம் வச்சிருக்காங்க. ஸோ இப்போ இந்த ஐமி கம்பெனி வந்து உங்களுக்கு ஒரு 1 மந்த் தான் ஆகுது. லேட்டஸ்ட்டாக இப்போ நம்ம வாங்கி இப்போ அன்பாக்சிங் நம்ம பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ மார்க்கெட்லேயே உங்களுக்கு நிறையா ஃபிளட் லைட் வந்துருச்சு. 1000 வாட்ஸ்ன்னு போடுறாங்க. பார்த்தா உங்களுக்கு 10 வாட்ஸோட பிரைட்னஸ் கூட வரவே மாட்டேங்குது. சுத்தமாக கேரண்டியும் உங்களுக்கு தரவே மாட்டேங்கிறாங்க. ஆனால் இது உங்களுக்கு 30 வாட்ஸ் ஃபிளட் லைட். நீங்கள் நினைக்கிறத விட உங்களுக்கு பிரைட்னஸ் சூப்பர்பாகவே இருக்குது. நான் அஃபிஷியலாகவும் இதை நான் யூஸ் பண்ணிட்டேன். அதனால தான் நான் இப்போ உங்களுக்கு ரிவ்யூவும் போடுறேன். நல்லா இருக்கிறதுனால தான் நான் உங்களுக்கு ரிவ்யூ தரேன். அமேசானோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அது வழியாக போய் வாங்கிக்கோங்க. ஓகே, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். உங்களுக்கு 2 இயர்ஸ் வாரண்டி தராங்க. ஸோ அதனால நீங்கள் தாராளமாக வாங்கலாம். பேக்கிங்கும் உங்களுக்கு சூப்பராக வருது. உங்களுக்கு டேமேஜும் ஆகாது. ஓகே, இப்போ நம்ம ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ உள்ள லைட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். இதான் அந்த பேக்கிங். ஐமியோட பாக்ஸ் உங்களுக்கு தெரியுது பாருங்க. ஐமி எல்இடின்னு போட்டிருக்கு. 100 lumens per watts, 2 year warranty, 80% up to power saving, 50,000 hours உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். ஹெவி டியூட்டி மெட்டல் எல்இடி ஃபிளட் லைட் பாருங்க. உங்களுக்கு அந்த பீம் ஆங்கிளும் உங்களுக்கு சூப்பராகவே இருக்கும். பவர் ஃப்ளக்சுவேஷன் வராது. உங்களுக்கு லைட் விட்டும் எரியாது. 30 வாட்ஸ் ஹெவி டியூட்டி மெட்டல் பாடி எல்இடி ஃபிளட் லைட் ஐமி. ஓகே, பின்னாடிலாம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு அதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் போட்டிருக்காங்க. IP65 பேனலோட வருது இது உங்களுக்கு. ஓகே, அதோட ஒரிஜினல் ப்ரைஸும் போட்டிருக்காங்க பாருங்க, 3000 ருபீஸ். ஓகே, இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். உள்ள லைட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஓகே, அந்த பாக்ஸை திறந்தாச்சு. இப்போ உள்ள லைட் எடுப்போம். பாருங்க, லைட் உங்களுக்கு ஒரு கவர் போட்டு தான் வச்சிருக்காங்க உள்ளேயும். ஓகே, அந்த லைட்டை ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த லைட்டில் உங்களுக்கு 3 ஒயர்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஒயரை எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இப்போ இந்த லைட்டை நம்ம அப்படியே ஓவராலாக பார்ப்போம். மறந்துடாதீங்க, இந்த எல்இடி ஃபிளட் லைட்டோட அமேசான் லிங்க்கு உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் சூப்பராகவே தருவாங்க அமேசானில். ஸோ பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஸ்டாண்டும் கொடுத்துருக்காங்க நீங்கள் வச்சுக்கிறதுக்காக. பாருங்கள், உங்களுக்கு 3 ஒயர் இருக்குது. ஒயர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு தெரியலனா நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். மறக்காமல் அந்த வீடியோவை போய் பாருங்கள். நம்ம டெக் தமிழ் பிரகாஷ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.